ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூரை மீன் தான் வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தயிர் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. தயிர், வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கான் மாவு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நல்லா கலக்குவீங்க. கலக்கி வச்சுட்டு மீனில் நல்லா அதில் ஒட்டணும் மசாலா. பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டிச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு மீனை போட்டுருங்க. மீனை போட்டு நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போடுங்க. நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கான் மாவு போட்டிருக்கோம்ல, நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். நீங்களே செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீபுனிதா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை அழுத்திக்கங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது மீன். இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.